ஹலோ மக்களே. ஸோ நம்ம ஃபாலோவர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸாக இருக்குது. ஒன்று சம்மர் டைமில் வர ஹீட் ஸ்ட்ரோக் அண்ட் வின்டர் டைமில் வர கோல்ட் ஸ்ட்ரோக் இருக்குது. ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது எதனால வருது அப்படின்னா, சம்மர் டைமில் அவங்களுக்கு டெம்பரேச்சர் ஜாஸ்தியானால் அந்த ஸ்ட்ரோக் வரும். பேர்ட் வந்து டீஹைட்ரேட் ஆயிடுவாங்க. அதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம உள்ளேயே தண்ணி வச்சு அவங்கள குளிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்க தண்ணியில் லைக் 3 to 4 டேஸ்க்கு ஒன்ஸ் கரும்பு சர்க்கரையை தண்ணியில் கலந்து உள்ள வைக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு உங்கள் பேர்டை டீஹைட்ரேட் பண்ணாமல் பார்த்துப்போம். அண்ட் முக்கியமாக சம்மரில் அவங்களுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த ஃபுட் வைக்கக்கூடாது. ஸோ அப்படி இருந்தாலே பேர்ட் வந்துட்டு சரியாயிடுவாங்க. அண்ட் வின்டர் டைமில் வர ஸ்ட்ரோக் எதனாலனா, ரொம்ப ஃப்ரீசிங் கோல்டாக ஆகி குளிர் தாங்க முடியாமல் அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வரும். ஸோ ஸ்ட்ரோக் வர்றது அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்டாக் மாதிரி. அவங்க வந்துட்டு ரொம்ப பேனிக் ஆகி அப்படியே நரம்பெல்லாம் அவங்களுக்கு இழுத்துக்கும். ஸோ வின்டரில் வர ஸ்ட்ரோக்கை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, அவங்களுக்கு வார்ம் டெம்பரேச்சர் கொடுக்கணும். நீங்கள் செராமிக் ஹீட்டர் நீங்கள் அவங்களோட ரூமில் வைக்கலாம். நார்மலாக எல்லோரும் பல்பு மாட்ட சொல்லுவாங்க. ஸோ பல்பு ஃபியூஸ் ஆகும். நம்ம வந்துட்டு செராமிக் ஹீட்டர் நீங்கள் யூஸ் பண்ணுறது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். அண்ட் அவங்களுக்கு கொடுக்குற ஃபுட் குளிர்ச்சி தர்ற ஃபுட்டை அவங்களுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஸோ பேசிக்காக அவங்களோட நார்மல் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாலே போதும். சம்மருக்கு நல்லா வென்டிலேஷன் வர மாதிரி நீங்கள் எக்ஸாஸ்ட் கூட நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். வின்டரில் அவங்களுக்கு நல்லா கொஞ்சம் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரியான வார்ம் டெம்பரேச்சரை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தாலே போகும். ஸ்ட்ரோக் அட்டாக் ஆன பேர்ட்ஸை எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னா, சம்மர் டைமில் ஹீட் ஸ்ட்ரோக் வர்ற பேர்ட் அவங்களுக்கு தண்ணியில் கரும்பு சர்க்கரையை கலந்து கையில் நம்மளோட ஃபிங்கரில் இப்படி எடுத்து அவங்களோட வீட்டில் இப்படி ஃபர்ஸ்ட்டு வச்சு அவங்களுக்கு ஒரு 2 hours ஒன்ஸ் 3 hours ஒன்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக அந்த தண்ணியை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் சரியாயிடும். 1 டேல ரெக்கவர் ஆகிடுவாங்க. இதுவே வின்டர் டைமில் வர ஸ்ட்ரோக்குக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பேர்டை ஒரு கிளாத்தில் வச்சு நல்லா இப்படி க்ளோஸ்டாக வச்சு அவங்களே இப்படி பிடிச்சி அவங்க செஸ்ட் ஏரியாவை இப்படி மசாஜ் பண்ணணும். அவங்களுக்கு வந்துட்டு நல்லா ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி வார்மான டெம்பரேச்சரை நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலே பேர்டை வந்துட்டு ரெக்கவர் பண்ணிடலாம். பட் இதெல்லாம் உங்கள் பேர்டை நீங்கள் டெய்லி அப்சர்வ் பண்ணால் மட்டும்தான் தெரியும். ஸோ ஸ்ட்ரோக் அட்டாக் ஆன பேர்ட்ஸை நீங்கள் உடனே பார்த்தா மட்டும்தான் ரெக்கவர் பண்ண முடியும். அப்படி இல்லாட்டினா அவங்களுக்கு நரம்பு ரொம்ப இழுத்து பிடிச்சி உயிர் போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் பேர்டுக்கு எப்போவுமே நார்மல் டெம்பரேச்சரை கொடுங்க. ஸோ அவங்க ஹெல்த்தியாக இருப்பாங்க.